வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்டில் ஏற்பட்ட பிரச்சனை சரி செய்யப்படுமா? சூரிய குடும்பத்தை தாண்டி இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸில் நுழையும் போது ஏற்பட்ட திடீர் சவுண்ட், இப்படி விண்வெளி ஆச்சரியங்களை இப்போது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வீடியோ பார்த்துவிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூமியிலிருந்து இன்டர்ஸ்டெல்லார் நட்சத்திரங்களுக்கு இடையிலான ஒரு எல்லையை தான் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் என்கிறோம். அப்படி நம் சூரியனிலிருந்து இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் எங்கு தொடங்கும் என்றால், சரியாக சூரியனிலிருந்து சுமார் 1800 கோடி கிலோமீட்டர் தூரம் போய்விட்டாலே நாம் வேறு ஒரு நட்சத்திர எல்லையில் நுழைந்து விட்டதாக அர்த்தம். அந்த எல்லையை தான் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் என்கிறோம். இந்த எல்லையை ஒரே ஒரு விண்கலம் ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் இதுவரை அடைந்துள்ளது. அதுதான் வாயேஜர் 1 and 2. இந்த சாதனை ஆகஸ்ட் 2012ஆம் ஆண்டு நடந்தது. ஆம், அன்றுதான் மனிதன் உருவாக்கிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் நினைத்து பார்க்க முடியாத தூரத்தில் வேறு ஒரு நட்சத்திர எல்லையில் நுழைந்தது. அதாவது சூரிய குடும்பத்தை முழுமையாக தாண்டி சென்றது ஆகஸ்ட் 2012 தான். ஹீலியோபாஸ் எல்லையை கடந்து போனது வாயேஜர். சூரியனிலிருந்து ஹீலியோபாஸ் உள்ள தூரம் குறைந்தது 11 பில்லியன் கிலோமீட்டர் தூரம், அதாவது 1100 கோடி கிலோமீட்டர். இவ்வளவு தூரத்தில் இருந்தும் கூட வாயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் இரண்டுமே குவாலிட்டியான சிக்னலை பூமிக்கு அனுப்பியது. ஃப்ரெண்ட்ஸ், இன்று குக்கு எஃப்எம்மில் 365 சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபேக்ட்ஸ் என்ற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆச்சரியமான தகவல்கள் அடங்கிய ஆடியோ சம்மரியை இப்போது நாம் குக்கு எஃப்எம்மில் கேட்கலாம். அட்வான்ஸ் டெக்னாலஜி எப்படியெல்லாம் மனிதனை தன் கட்டுப்பாட்டில் வைக்கும் என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது குக்கு எஃப்எம்மில் இந்த 365 சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபேக்ட்ஸ் என்ற ஆடியோ சம்மரியில் 399 ரூபாய் மெம்பர்ஷிப் இப்போது பிஹைண்ட் 50 கூப்பன் கோட் பயன்படுத்தி வெறும் 199க்கு பெறலாம், ஒரு வருடம் முழுவதும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, உடனே கிளிக் செய்யுங்க. திடீரென 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஹீலியோபாஸ் என்ற இடத்தில் உருவான பிளாஸ்மா அலையை வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கும் பிளாஸ்மா வேவ் சயின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் மிகச் சரியாக ரெக்கார்ட் செய்திருந்தது. ஒரு உண்மையை சொன்னால், இந்த பிளாஸ்மா வேவ் இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த கருவியானது அங்கு நடக்கும் நேரடியான சவுண்டு எல்லாம் ரெக்கார்ட் செய்யாது. அதற்கு பதிலாக வாயேஜர் செல்லும் இடமான ஹீலியோபாஸ் பகுதியில் இருக்கும் அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயு எனப்படும் பிளாஸ்மா அலைகள் இருக்கும் இடத்தில் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் போகும்போது அந்த பிளாஸ்மா அலையில் உள்ள எலக்ட்ரான்களை அது உணரும் தன்மை கொண்டது. எலக்ட்ரான்களை கண்டுபிடித்தது, அதை ரிசீவ் செய்ய முடிந்தது. இப்படித்தான். மேலும் அந்த அலைகள் மனிதனால் கேட்கக்கூடிய அதிர்வெண்ணில் இருந்தது. நாம் அதை கேட்க முடிந்தது. இதோ இப்படித்தான் அந்த பிளாஸ்மா சவுண்டை கேளுங்கள். இப்படித்தான் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸில் நுழையும் பொழுது வாயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் அந்த ஆச்சரியமான சவுண்டை கண்டுபிடித்திருந்தது. பொதுவாக ஹீலியோபாஸ் மண்டலத்தில் ஒலி சவுண்ட் 300 ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணில் தான் இருக்கும். ஆனால் வாயேஜர் அந்த எல்லையை கடந்து போகும்போது திடீரென 2 முதல் 3 கிலோ ஹெர்ட்ஸ் வரை சவுண்ட் அதிகரித்தது. அப்போதுதான் நாம் மேலே கேட்ட சவுண்ட் உருவானது. இதை வைத்து தான் இன்டர்ஸ்டெல்லார் மீடியமில் இருக்கும் அடர்த்தியான கேஸ் உடன் சூரிய எல்லை தொடர்பு கொள்ளும் இடம் இதுதான் என்று உறுதி செய்தார்கள். சூரியனிலிருந்து வெளியேறும் கொரோனல் எஜெக்ஷன் எனப்படும் சோலார் விண்ட் இந்த இடத்தில் வந்து தொடர்பு கொள்ளும் போதுதான் இப்படிப்பட்ட சவுண்ட் உருவாகும் என்று கூறப்பட்டது. அதே போல விஞ்ஞானிகள் கணித்தது போலவே 2012 அக்டோபர் முதல் நவம்பர் மாதத்துக்கு இடைப்பட்ட நாட்களில் பிரம்மாண்ட சூரிய புயல் ஒன்று ஹீலியோபாஸ் பகுதியில் தொடர்பு கொண்டுள்ளது. அடுத்து 2013 ஏப்ரல் முதல் மே மாதம் இடைப்பட்ட நாட்களில் மேலும் ஒரு சூரிய புயல் ஹீலியோபாஸ் பகுதியில் பிளாஸ்மா ஆக்டிவிட்டியை உருவாக்கி உள்ளது என்று கண்டுபிடித்தார்கள். இதனால் தான் வாயேஜர் 1 சரியாக அந்த நேரத்தில் அந்த சவுண்டை ரெக்கார்ட் செய்ய முடிந்தது. சரி, அது எப்படி சாத்தியம்? அக்டோபர் 2012 தான் இப்படிப்பட்ட பிளாஸ்மா சவுண்டு வந்ததை கண்டுபிடித்தார்கள். ஆனால் இந்த பிளாஸ்மா ஆக்டிவிட்டி 2012 நவம்பரில் தானே விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். அப்போ எப்படி ஒரு மாதம் முன்பே இந்த சவுண்ட் உருவானது என்று கண்டுபிடித்தார்கள்? அதுவும் 2012 நடந்த சூரிய புயலில் தான் இந்த சவுண்ட் உருவானது என்று
அதற்கான பதில் இதோ. விஞ்ஞானிகள் உடனுக்குடனே ரிசீவ் செய்யப்படும் சிக்னல்களை ரிசீவ் செய்து பார்த்துவிட முடியாது. அதாவது அந்த டேட்டாக்களை குறைந்தது 3 மாதம் முதல் 6 மாதம் கூட ஆகும் அந்த டேட்டாக்களை அனலைஸ் செய்வதற்கு. அதனால் தான் சூரிய புயலால் தான் இந்த ஹீலியோபாஸ் பகுதியில் இந்த பிளாஸ்மா ஆக்டிவிட்டி நடந்தது என்று தாமதமாக கூறினார்கள். ஆனால் உண்மையில் அந்த பிளாஸ்மா ஆக்டிவிட்டி 2-3 மாதம் முன்பே நடந்துள்ளது. ஆனால் அதை நாம் பெறுவதற்கு தான் லேட் ஆனது என்கிறார்கள். இதோ நவம்பர் 1, 2012 ஒரு பிளாஸ்மா சவுண்டு, அடுத்து 2013 மே 1ஆம் தேதி நடந்த பிளாஸ்மா ஆக்டிவிட்டி ரெக்கார்ட் ஆனதையும் இந்த படத்தில் பார்க்கலாம். இப்படித்தான் வாயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் சூரியனில் இருந்து மிக தொலைதூரத்தில் உருவாகும் சவுண்டை கண்டுபிடித்தது. நினைத்து பாருங்கள், சூரியனில் இருந்து 2013 சுமார் 18 பில்லியன் முதல் 19 பில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது 1800 கோடி கிலோமீட்டர் முதல் 1900 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் நடக்கும் அதிசயத்தை கண்டுபிடித்ததை இப்போது 45 வருடம் முடிந்து சரியாக பூமியிலிருந்து சுமார் 2355 கோடி கிலோமீட்டர் தூரத்தை கடந்து போய்கொண்டே உள்ளது வாயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட். இவ்வளவு தொலைவில் இருந்து சரியாக வந்த சிக்னல் திடீரென இப்போது அது அனுப்பும் தகவல்கள் அனைத்தும், டேட்டா அனைத்துமே சிதைந்து ஒன்றுமே இல்லாமல் வருவதை கண்டுபிடித்தார்கள். வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்டின் ஆண்டனா பூமியை நோக்கியே இருக்குமாறு செட்டிங் செய்யும் போது கூட இப்படி சிக்கல் ஏற்படவில்லை. ஆனால் பிரச்சனை எப்படி வந்தது என்று தெரியவில்லை. தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் சில இன்ஸ்ட்ருமெண்ட் சரியாக வேலை செய்கிறது, ஆனால் சில இன்ஸ்ட்ருமெண்ட் பிரச்சனையை தருகிறது என்று தெரிவித்தார்கள். இது வாயேஜர் சயின்ஸ் டேட்டாக்களை பாதிக்கும் என்பதனால் தொடர்ந்து முயற்சி செய்து என்ஜினியர்கள் ஒரு வழியாக அந்த பிரச்சனையை சரி செய்து விட்டார்கள். டெலிமெட்ரி டேட்டாக்கள் மீண்டும் ஒழுங்காக வர தொடங்கியது என்று மகிழ்ச்சியான செய்தியையும் நாசா அளித்தது. 45 வருடம் ஆராய்ச்சி, இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் என்று மிரட்டும் பயணம் தொடரும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.